Welcome to Awesome Videos. My name is Saravanan Nagaraj. நம்ம கார் வீடியோ செக்மெண்ட்ல இருக்கோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற கார் Maserati. நம்ம பார்க்குற எல்லா காசுமே வந்து ஹிஸ்ட்ரியில் ஒரு பெரிய இம்பாக்ட், அதாவது கார் இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையும் ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ண காசு. நம்ம ஊரில் இந்த காரை நீங்கள் அதிகமாக பார்த்துக்க மாட்டீங்க, மசராட்டியை. ஸோ மசராட்டி ஃபர்ஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா 1914 தான் வந்து ஃபர்ஸ்ட் கார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. மசராட்டி பொறுத்தவரை இந்த கார் வந்து மோர் ஆஃப் அ ஸ்போர்ட்ஸ் கார். இதோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் கீழே போயிருக்கும், திரும்ப மேலே வந்திருக்கும். அப்படிதான் வந்து இதோட ஹிஸ்ட்ரி பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருந்திருக்கு. ஆரம்ப காலத்தில் கார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூரோப்பில் ரேசிங்காகவே வந்து கார்ஸ் ரெடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து மசராட்டியும் வந்து ரேசிங்காக மட்டும் ரெடி பண்ண கார் தான் வந்து மசராட்டி. அவங்களோட ஃபோக்கஸ் பூராமே வந்து எத்தனை ரேஸ் நம்ம வின் பண்ணணும் அப்படின்றது. திரும்பி பார்க்குறப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வெறும் ரேசிங்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணதுனால தான் அவங்களால வந்து பெரிய அளவுக்கு வந்து கமர்ஷியல் சக்சஸ், அதாவது நிறைய கார் கம்பெனிஸ்க்கு பேர் இருக்கும், ஆனா வந்து நிறைய அவங்களால சம்பாதிக்க முடியாது. சின்ன சின்ன கம்பெனிஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மாஸ் ப்ரொடக்ஷனுக்கு போயிடுவாங்க. அவங்க வந்து நிறைய வந்து ஃபீச்சர்ஸ் கொடுக்க மாட்டாங்க, பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா வந்து மக்களுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்தாங்கனாலே அவங்களுக்கு வந்து நிறைய காரை வந்து விற்க முடியும். அந்த மாதிரி வந்து மசராட்டி வந்து பண்ணல. இவங்களோட காம்படிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏர்லி டேஸ்ல 1930s 40s எல்லாம் வந்து மெர்சிடிஸ் வந்து இவங்களுக்கு பெரிய காம்படிஷன் கொடுத்தாங்க. இவங்களோட சேல்ஸ் கீழே போறதுக்கும் அவங்க தான் வந்து காரணம். அதுக்கப்புறம் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம் வந்து இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து திரும்ப வந்து ஃபார்முலா 1 ரேஸை வந்து வின் பண்ணதுனால நிறைய பேர் வந்து மசராட்டி தான் வாங்கணும்னு நினைச்சு நிறைய பேர் வாங்கினாங்க. 1950s பார்த்தீங்கன்னா மசராட்டியோட காம்படிட்டர் ஃபெராரி வந்து ஃபார்முலா 1 ரேசஸ்ல வந்து நிறைய ரேசஸ்ல வந்து அவங்க வின் பண்ணதுனால மசராட்டியோட மார்க்கெட் வந்து கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிச்சது. ஆரம்ப காலத்தில் ஃபெராரி வந்து மசராட்டிக்கு வந்து ஒரு பெரிய காம்படிஷனாக இருந்தால் கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பெனியும் ஒரே பேனர்ல தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஃபியட் தான் வந்து இந்த ரெண்டு கம்பெனியும் மேனேஜ் பண்ணுறாங்க. நிறைய மசராட்டியோட இன்ஜின்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபெராரியோட இன்ஜின்ஸ் இருக்கும். இன்னைக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து இந்த காரை யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் தெம் லவ் இட் பிகாஸ் ஆஃப் இட்ஸ் ஹிஸ்ட்ரி. என்ன சொல்லுது, ஒரு எமோஷனல் ரீசனுக்காக தான் இதை வாங்குறாங்க. நிறைய காசு நீங்கள் இந்த விலைக்கு வந்து ப்ராக்டிக்கல் காசு வந்து நிறைய காசு வந்து இதை விட நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்க முடியும். பட் யூனோ தட்ஸ் த நேம், ரைட்? இதோட லோகோ பார்த்தீங்கன்னா ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஊரில் வேல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். It looks it has a great look. Look at this. It's beautiful. The grill has a great presence. நீங்க ரோட்ல பாக்குறப்போ கண்டிப்பா உங்களால சொல்ல முடியும் இட்ஸ் மசராட்டி அப்படின்னு. ஒரு ரொம்ப தூரத்துல இருந்தே உங்களால கண்டுபிடிக்க முடியும். சைட் ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ காரில் போயிட்டு காரில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு, இன்டீரியர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவோம். Let's go on. Let's start the car. நான் நிறைய ஸ்போர்ட்ஸ் கார் செக் பண்ணியிருக்கேன், ஆனால் இந்த ஃபீல் வந்து ஒரு லக்ஸரி காரோட ஃபீலிங் இருக்கு. ஸோ இந்த டோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்றது, விண்டோ க்ளோசிங், விண்டோ ரோல் அப் இருக்குது 4 விண்டோக்கும். அதுக்கப்புறம் இது வந்து மெமரி சீட்டிங் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து 1 ப்ரெஸ் பண்ணிக்கலாம், இல்லை 2 ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போது நானும் என்னோட ஒய்ஃபும் ட்ரை பண்ணுறோன்னா 1 ப்ரெஸ் பண்ணால் இப்போ எனக்குன்னு வச்சுக்கலாம், 2 ப்ரெஸ் பண்ணால் என்னோட ஒய்ஃப் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூ கேன் ஆக்சுவலி டூ என்ன சொல்கிறது மெமரி சீட்டிங், தட்ஸ் வாட் இட் இஸ் ஃபார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 2 கீ வந்துடும். திஸ் இஸ் த கீ வித் த லோகோ. இட்ஸ் நைஸ். உங்களுக்கு 2 கீ வந்துடும். 2 கீயில் வந்து
யார் ஓப்பன் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சீட்டிங் அட்ஜஸ்ட் ஆகும் ஆக்சுவலாக. இப்போ நான் வந்து இதை அன்லாக் பண்ணேன்னா சீட் ஆட்டோமேட்டிக்காக வந்து அட்ஜஸ்ட் ஆகி எனக்கு வந்து ரெடியாக இருக்கும். ஸ்டியரிங் வீலும் அட்ஜஸ்ட் ஆகிடும். நிறைய பேசிக் காரில் வந்து என்ன பிரச்சனை இருக்குன்னா, நீங்கள் வந்து போயிட்டு ஒரு தடவை உட்காந்ததுக்கப்புறமும் நீங்கள் வந்து சீட் அட்ஜஸ்ட் பண்ணும், ஸ்டியரிங் வீல் அட்ஜஸ்ட் பண்ணும், உங்களோட மிரர் அட்ஜஸ்ட் பண்ணும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் இஃப் யூ கோ இன் டு லிட்டில் லக்ஸரி கார் யூ ரியலி have all these features, like it makes it easy for you. So this is a dash. What you can see, இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீட் இருக்கும், இங்க வந்து RPM காமிக்கும். So you can see இந்த இடத்துல பாத்தீங்கன்னா it shows visually how many doors are open. So if you have to close a door which you forgot to close, you can see that. So these are the things that you will see in a basic luxury car. So that's there. Seats are nice, and it's obviously I love the seating, and it has the Maserati logo in the headrest. It's very nice. Now the ulla vandavane 4-zone climate control irukku nenicha actually. 4-zone climate control na இப்போ 4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேருக்கும் தனித்தனியான ஏசி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் ஆக்சுவலாக. அது வந்து லிட்டில் எக்ஸ்பென்சிவ். இப்போ நான் ஆடி A6 வச்சுருக்கேன், அந்த காரில் பார்த்தீங்கன்னா 4-zone climate control தான். ஆனால் இதில் வந்து இட்ஸ் only 2-zone climate control. It's a small thing, but you have to pay more for this car. இப்போ அதிகமாக பே பண்ணுற காருக்கு வந்து அதிகமான ஃபீச்சர்ஸ் இல்லைன்றப்போ வந்து I guess it's only the performance that you can expect. It's a small storage. நீங்கள் வந்து mobile phones, you can actually keep mobile phones, and you can keep changes and things like that. இங்கே வந்து உங்களுக்கு you have a USB port and aux connection. இதில் பார்த்தீங்கன்னா மோட்ஸ் பார்த்தீங்கன்னா you have a sports mode, so you can put it in manual மோடும் இருக்குது. ஆக்சுவலாக நான் மற்ற காரில் ரிவ்யூ பண்ணப்போ சொல்லியிருக்கேன், இங்கே இருக்கிற நிறைய கார்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இட்ஸ் ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்டர். ஸோ உங்களுக்கு வந்து பார்க்கு, ரிவர்ஸு, நியூட்ரல், ட்ரைவில் போட்டு யூ கேன் ஆக்சுவலி ட்ரைவ் த கார். அண்ட் நீங்கள் வந்து மேனுவலுக்கு மூவ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரைவுக்கு வந்துச்சு இப்போ. ஸோ இட்ஸ் இன் D. இப்போ வந்து இதை மேனுவல் கூட யூ கேன் ஆக்சுவலி சேஞ்ச் இட். ஸ்டார்ட் வித் டிரைவிங் அண்ட் see how it feels. So you need to accept. So okay, let's push it. That's nice. Give a maximum push to see how fast it takes off. So the 3 to 4 seconds la pathina ungalku vandu it touches about 50 miles இங்க டச் பண்ணிருக்கு. அப்போ 50 மைல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஊரில் வந்து ஒரு 80 கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து டச் பண்ணியிருக்கு. கம்ஃபர்ட் ஆஃப் த கார், நீங்கள் வந்து சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஐ கேன் ஸ்டில் ஃபீல் லைக் சின்ன சின்ன பம்ப்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது இங்கே இருக்கிற ரோட் பம்ப்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஆக்சுவலாக நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இம்போர்ட்டட் கார் நீங்கள் எடுக்கணும்னா எப்படி இருந்தாலும் 1.5 கோடி ரூபாய் கிட்ட வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவ்வளோ எக்ஸ்பென்சிவான காருக்கு வந்து ஐ எக்ஸ்பெக்ட் மோர் கம்ஃபர்ட் அண்ட் ஆப்வியஸ்லி பெட்டர் பர்ஃபார்மன்ஸ். கம்ஃபர்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது, பட் ஃபார் எவ்ரி திங் தட் யூ பே யூ எக்ஸ்பெக்ட் மோர் இல்லைங்களா. இப்போ வந்து நான் BMW 7 Series வச்சுருக்கேன். அந்த வண்டியில் நீங்கள் கம்பேர் பண்ணுறப்போ அந்த வண்டி இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேம் காஸ்ட் தான். ஆனால் அது வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸும் இதை விட ரொம்ப பெட்டராக இருக்கும். கம்ஃபர்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கம்பேர்ட் டு தட் இட் இஸ் நாட் தட் கிரேட். ஸோ லெக் ரூம் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்ஸ் ஓகே. நான் இதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ண ஸ்போர்ட்ஸ் கார் எல்லாம் கம்பேர் பண்ணுறப்போ இட்ஸ் ஓகே. பட் இருந்தாலும் இது செடான் அப்படின்றதுனால நீங்க உயரமா இருந்தீங்கன்னா SUV டைப் கார்ஸ் வந்து இட்ஸ் மச் பெட்டர். பட் திஸ் இஸ் கம்ஃபர்டபுள் எனஃப். யூஸ்வலா வந்து கொஞ்சம் லக்ஸரி கார்ல எல்லாம் வந்து என்ன பண்ணலாம்னா இந்த சஸ்பென்ஷன் மோட்ஸ் வந்து மாற்ற முடியும். சஸ்பென்ஷன் மோட் வந்து கம்ஃபர்ட் வேணுமா இல்லை ஸ்போர்ட்ஸ் வேணுமான்னு கூட மாற்ற முடியும் உங்களால. இதுல வந்து அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எதுவும் கொடுக்கல. ஸோ தட் இஸ் சம்திங் தட் ஐ எக்ஸ்பெக்டட் out of this car. ஆட்டோ லைட்டிங்ல போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன் ஆஃபே பண்ண தேவையில்லை. ஆட்டோவில் இருந்ததுன்னா உங்களுக்கு வண்டி நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். அதே மாதிரி ஈவினிங் வந்துச்சு இல்லை நீங்கள் ஒரு டனல் உள்ள போகிறீங்க, அந்த டனல் வந்து ரொம்ப இருட்டாக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து லைட் வந்து ஆன் ஆகிடும். ஸோ லைட்
it identifies sensor இருக்கனால அது எவ்வளவு லைட் வருதுன்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணிட்டு ஆன் பண்ணிடும் ஆட்டோமேட்டிக்கா. அது மாதிரி they have என்ன சொல்றது வாய்ஸ் கமெண்ட்லாம் வந்து நம்ம கூகுள் சிரி மாதிரி இதுல இருக்கு ஆக்சுவலா. பட் யூஸ்வலா வந்து இப்போ வந்து இந்த ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே இதெல்லாம் வந்து அது இருக்கிற மாதிரி தான் இப்போ கார்ஸ் வந்து பீப்புள் ப்ரிஃபர் தட். ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபோனை நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கூகுள் மேப் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஃபோன் கான்டாக்ட்ஸ் எல்லாமே வந்து இதுலேயே வந்துடும். ஸோ இஃப் யூ வாண்ட் டு மேக் அ கால் உங்களோட கூகுள் அசிஸ்டன்ட் யூஸ் பண்ணலாம், இல்லை சிரி யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு கார்லேயே வந்து இப்போ வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால வந்து நேட்டிவ் ஆப்னு சொல்லுவாங்க. நேட்டிவ் ஆப்னா ஏதாவது நேட்டிவ் அப்ளிகேஷன் வந்து நிறைய கார்ல வந்து வச்சிருப்பாங்க. ஸோ ஈவன் லக்ஸரி கார்ஸ்ல வந்து தே ஹேவ் தட் நவ். இந்த காரை ஓட்டி பார்க்கறதுக்கு முன்னாடியும் ஓட்டினதுக்கு அப்புறமும் என்னோட ஃபீலிங் வந்து வேறையா இருக்கு. ஆக்சுவலா லுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து இவ்வளோ $80,000 $90,000 வந்து நீங்க ஒரு கார் வாங்குறீங்கன்னா நான் வந்து இன்னும் பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். அந்த அளவுக்கு இல்லை. ஸோ என்ன சொல்றது, நீங்க ஒரு ஃபேன் பாயா இருக்கணும். ரொம்ப பிடிச்சி இந்த பிராண்ட் உங்களுக்கு பிடிச்சி இதுதான் நான் வாங்கணும். நிறைய பேர் வந்து செலிபிரிட்டிஸ் வாங்கியிருக்காங்கன்றதுக்காகவே வாங்குவாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்க வந்து வாங்கலாம். மற்றபடி உங்களோட காசுக்கு வந்து யூ வில் கெட் அ பெட்டர் வேல்யூ கார். ஸோ தட்ஸ் பிரிட்டி மச் ஆல் அபவுட் திஸ் செக்மெண்ட். இதே மாதிரி நிறைய காசு நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலா ஒண்டர்ஃபுல்லான காசு எல்லாத்தையும் நான் என்னென்ன காசு வந்து பார்க்கணும்னு நினைச்சனோ, தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சனோ அந்த காசு எல்லாத்தையுமே வந்து ஐம் பிரிங்கிங் தட் டு யூ கைஸ். இந்த சேனல்ல வந்து கார் வீடியோஸ் மட்டும் இல்லாமல், ட்ராவல் மட்டும் இல்லாமல் மற்ற நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு, அதாவது நிறைய பேருக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கணுன்றதான் எங்களோட கோல். ஸோ தேர் ஆர் லாட் ஆஃப் பீப்புள் ஹூ ஆர் ஒர்க்கிங் பிஹைண்ட் திஸ் டு மேக் திஸ் ஹேப்பன். So give me a thumbs up if you like this and subscribe to the channel. Thank you. So let's get inside and check out the features. Okay, no, not the features. Let's get inside and see the interior and the features of the car. All right, and do English. Oh, Tamil. So that's something, when you said, there are many there are a lot of click this and how that's messed up.